ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஷான் வசந்த் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான சுக்குமல்லி கஷாயம் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இந்த மழை காலம் பனிக்காலமாக இருக்குது. அடிக்கடி இருமல் காய்ச்சல் சளின்னு இருக்கும். இந்த சமயத்தில் இந்த கஷாயம் வச்சு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சீக்கிரமே அந்த சளி இருமல்லேருந்து ரெக்கவர் ஆகலாம். இந்த சுக்குமல்லி பொடியில் நம்ம பாரம்பரியமான நாட்டு மருந்து சேர்த்து தான் இந்த பொடி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நாட்டு மருந்து ஒவ்வொன்றும் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோன்றதை நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இந்த கஷாயம் நீங்கள் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இப்போது நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாச்சுக்கு. இந்த சுக்கு கூட இருக்கணும், மல்லியை விட டபுள் த குவான்டிட்டி இருக்கணும். இந்த சுக்கு இந்த மாதிரி உடைக்கும் போது நல்லா உடைக்க வந்துச்சுன்னா நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது மல்லி 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட, சுக்கு நீங்கள் 8 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறீங்க அப்படின்னா மல்லி 4 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். இது சித்திரத்தை. இந்த சித்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட் கன்ஜஷனுக்கும் காஃப்க்கும் ரொம்ப நல்லதுங்க. அதனால இது இந்த 2 பீஸ் அளவு நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது திப்பிலி. இந்த திப்பிலி த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கும் இந்த ஆஸ்மாக்கும் இது ரொம்பவே நல்லது. இது அதிமதுரம். இந்த அதிமதுரம் சின்ன பீஸாக இந்த மாதிரி கடையில் இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெகுலராக இந்த அதிமதுர பொடின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் அது இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அதிமதுரம் கோல்டுக்கும் காஃப்க்கும் ரொம்ப நல்லதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா வால் மிளகு. அது பார்க்க ரெகுலர் மிளகு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மிளகோட ஒரு டிப்பில் சின்னதாக வால் மாதிரி இருக்கும். அதனால இது வால் மிளகுன்னு சொல்லுவாங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா த்ரோட் அவ்வளோ நல்லதுங்க. ஏன்னா சளி இருமல்லாம் இருக்கும் போது தொண்டை நெறிக்கட்டுன மாதிரி ஆகிடும். அந்த சமயத்தில் இந்த வால் மிளகு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது அந்த அளவுக்கு அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு இந்த வால் மிளகு நல்லது. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். இந்த சித்திரத்தை ரொம்ப ஹார்டாக இருக்கும். நீங்கள் டைரெக்டாக மிக்சியில் நீங்கள் சேர்த்து பவுடர் பண்ணீங்க அப்படின்னா அது பிளேடு சம்டைம்ஸ் உடஞ்சி கூட போயிடும். அதனால ஒரு அம்மிலேயோ இல்லை நீங்கள் ஒரு எதுலேயோ தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் மாற்றி பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தட்டி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு இந்த பொடி உங்களுக்கு கெட்டு போகவே செய்யாது. நீங்கள் 2 மாதம் இல்லை 3 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த பொடி உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போது சுக்கும் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இதையும் இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அடுத்து அதிமதுரத்தையும் லைட்டாக தட்டிட்டு இந்த மிக்சி ஜாரில் மாற்றி ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது பவுடர் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மல்லி மிளகு திப்பிலி எல்லாம் உங்களுக்கு சீக்கிரமே பவுடர் ஆகிடும். அதனால தான் ஃபஸ்ட்டு இதை சேர்த்துட்டு ஒரு 10 to 15 செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு கொரன்ட்டு நல்ல பவுடராக ஆகிடும். இது ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் கொரன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 4 டேபிள் ஸ்பூன் மல்லி, இதில் சுக்கோட அளவு தாங்க ஜாஸ்தியாக இருக்கணும். அந்த சுக்கு காட்டன் தாங்க இந்த சுக்குமல்லி காப்பியில் மெயின் இதாக இருக்கும். அதனால மல்லி கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து திப்பிலி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் இந்த திப்பிலி சேர்த்துக்கிட்டாலே போதும். அடுத்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த மிளகு சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த வால் மிளகு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ரெகுலர் மிளகு இருக்குல்லங்க, அதையே நீங்கள் இதில் சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. இது ஒரு சின்ன அதிமதுர பீஸு. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 3 to 4 பல்ஸ் மட்டும் கொடுத்தாலே போதும். நீங்கள் ரொம்ப நேரம் அரைக்க வேணாம். பாருங்கள், ஒரு 3 to 4 பல்ஸ் கொடுத்தாலே இந்த அளவுக்கு கொரன் பொடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் மாற்றி வச்சுக்கலாம். நல்ல ஈரம் இல்லாத ஒரு பாட்டில் எடுத்து இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நமக்கு எப்போ தேவையோ அப்போ இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஈரம் இல்லாத ஸ்பூன் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 to 3 months வரைக்கும் இது கெட்டு போகாது. இது நல்லாயிருக்கும். இந்த பொடி
எனக்கு பொதுவாக இங்கே அபுதாபியில் வந்து இந்த நாட்டு மருந்து வந்து கிடைக்காது. அதனால் நான் இந்தியா போகும்போது நான் இந்த மருந்து எல்லாமே வாங்கி ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ இல்லை ஒரு ஜிப்லாக் பேக்லேயோ நான் போட்டு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேங்க. நீங்கள் ரெகுலராக இதை வெளியே வச்சிங்க அப்படின்னா வண்டு வந்த மாதிரி ஆகிடும். பட் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நீங்கள் 2 வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுருந்தாலும் இது நல்லா இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாதீங்க. ஆனால் இந்த பொடி வந்து நீங்கள் வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வெளியே வச்சுருந்தாலே போதும். இது வந்து ஒரு 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் இந்த பொடி வந்து நீங்கள் வந்து வெளில வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பொடியை வச்சு எப்படி வந்து காஃபி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. 600 ml அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை வந்து கொதிக்க வச்சிடலாம். இந்த பொடி சேர்த்து பொதுவாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறையாவே கொதிக்க வச்சுருவேன். 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கூட கொஞ்சம் பொடி சேர்த்து நான் கொதிக்க வச்சு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் 1 வாரம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணுவேங்க. 1 வாரம் இல்லை 10 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணாலுமே அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அடிக்கடி கொதிக்க வச்சுட்டு இருக்க பதிலாக இந்த மாதிரி நான் மொத்தமாக சேர்த்து நான் கொதிக்க வச்சுருவேன். இன்றைக்கி நான் வீடியோக்காக நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு 600 ml தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1.5 ஸ்பூனில் இருந்து ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் இந்த பொடி வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் அந்த காட்டம் கூட வேணும், சுக்கோட காட்டம் கூட வேணும், கூட ஒரு 1/2 ஸ்பூன், அதாவது ஒரு 1.5லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் இந்த 600 ml தண்ணிக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்னே நம்ம வந்து சொல்லலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு இது 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இந்த கஷாயம் வந்து உங்களுக்கு கொதிச்சாதாங்க நல்லது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப சளி இருமல் வந்ததுக்கப்புறம் இந்த மருந்து எடுக்கிறதுக்கு பதிலாக ரெகுலராக இந்த மருந்து வந்து எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னா அவ்வளோ நல்லதுங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட தூதுவளை பொடி வந்து சேர்த்துருக்கேன். இந்த சளி இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப மூச்சு வாங்கும், அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு இந்த தூதுவளை வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு மருந்துங்க. அந்த மாதிரி ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும் போதெல்லாம் இந்த தூதுவளை பொடி வந்து நீங்கள் கொஞ்சமாக தேனில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். இல்லை இந்த மாதிரி நீங்கள் கஷாயத்தில் ரெடி பண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ பெஸ்ட்டு உங்களுக்கு வந்து சொல்யூஷன் வந்து இது கிடைக்கும் இந்த சளி இருமலுக்கு வந்து. இது வந்து நம்ம உடம்பு சரியில்லாதப்போ குடிக்கிறத விட ரெகுலராகவே வாரத்தில் 3 அல்லது 4 நாள் வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லதுங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் ஒரு 5 ml வந்து கொடுங்க. பெரிய பசங்களாக இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 ml கொடுங்க. இது எல்லாருமே வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். நமக்குமே உடம்பு சரியில்லாதப்ப இதெல்லாம் தட்டி போட்டு நம்மளுக்கு அந்த டைமில் கொதிக்க வைக்கிறதுக்கு முடியாது. இந்த மாதிரி நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நல்ல தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இந்த பொடியை சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம குடிச்சுக்கலாம். அப்படி ரொம்ப உடம்பு சரியில்லாதப்ப ஒரு 2 or 3 டைம்ஸ் ஒரு நாளைக்கே நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த சளி எல்லாம் உங்களுக்கு குறையிறது வந்து உங்களுக்கு நல்ல என் குழந்தைங்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா வீசிங் ப்ராப்ளம் உண்டு. இந்த கஷாயம் வந்து லாஸ்ட்டு 4 இயர்ஸாக ரெகுலராகவே எல்லா வின்டர்லேயுமே நான் வந்து கொடுத்துருவேன். மற்றபடி அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ இந்த கஷாயம் வந்து நான் கொடுப்பேன். இந்த வந்து நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த கஷாயம் வந்து பொதுவாக நமக்கு ரொம்ப உடம்பு வலி இருக்கும் போது இந்த சுக்கு வந்து தட்டி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தாலே அந்த உடம்பு வலி வந்து சரியாகும்னு சொல்லுவாங்க. இது அந்தளவுக்கு இந்த கஷாயம் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குங்க. நமக்கு உடம்பு சரியில்லாத பொருள் இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப சூப்பர் கஷாயங்க. இப்போது இதில் வந்து நம்ம அடுத்து வந்து கருப்பட்டி வந்து சேர்த்துக்கலாம். சுகர் வந்து எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறது தான் இதில் வந்து. இன்றைக்கி நான் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட வந்து கருப்பட்டி வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கருப்பட்டி எதுவுமே சேர்க்காமல் நீங்கள் ஃபில்டர் பண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். இதில் கருப்பட்டிக்கு பதிலாக பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தேன் கலந்து கூட இதை நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். இப்போ இந்த கருப்பட்டியெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சாச்சு. இது நீங்கள் வந்து பாலில் கூட கலந்து குடிக்கலாம். ஆனால் பாலில் கலந்து குடிக்கும்போது ஒன்று பாலோ இல்லை இந்த கஷாயமோ வந்து ஏதாவது ஒன்று தான் சூடாக இருக்கணும். 2மே சூடாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து தெரிஞ்சு போயிடும். இது வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமே இதை நீங்கள் வந்து திருப்பி கஷாயத்துக்குள்ளே சேர்த்துடுங்க. ஏன்னா இந்த நாட்டு மருந்து வந்து ஊற தான் உங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ கொதிக்க வச்சுருந்தாலும் லாஸ்ட் அந்த தண்ணி வத்துற வரைக்குமே அந்த கஷாயத்தை வந்து திருப்பி அதுக்குள்ளேயே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாலோட கலந்து குடிக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஷான் வசந்த் கிச்சன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.